ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். வாங்க நண்பர்களே, இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் முக்கியமாக இருக்க வேண்டிய 3 பவுடர் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பீல் பவுடர். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து 3 ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஆரஞ்சோட தோலை மட்டும் நான் தனியாக பிரிச்சுக்கிட்டேன். இந்த நான் யூஸ் பண்ணுற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆரஞ்சு பீலை வந்து ஈஸியாக நீங்கள் வெளில எடுத்துடலாம். ஸோ அதனால தான் நான் வந்து இதை வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சை வந்து அந்த பீல் எடுத்துருங்க. எடுத்துட்டு வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டி பீசஸ்னால் ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வந்து அது காஞ்சிடும். காஞ்சிருச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து பீல் பவுடர் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ ஆரஞ்சு பீல் பவுடரில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது. ஸோ அது வந்து நம்ம ஃபேஸ்க்கு ரொம்ப நல்லது. ஆரஞ்சு பீலை வந்து நீங்கள் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும். அது அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய பவுடர் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பீலை வந்து நான் வந்து அரைச்சிக்கிறேன். அரைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அரைங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அரையவே அரையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆரஞ்சு பீல் பவுடர் அரைச்சிட்டேன். இதை வந்து நான் ஜலிச்சுட்டு அந்த பவுடரை வந்து ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே, ஏன் வந்து ஆரஞ்சு பீல் பவுடரை வந்து நான் ஃபர்ஸ்ட்டில் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து நேச்சுரலான க்ளோ கொடுக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப யூத்ஃபுல்லாக இருப்பீங்க. ஓகே, யூத்ஃபுல்லாக இருப்பனாலே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ தட் உங்களுக்கு விரிங்கிள்ஸ் வராது. நீங்கள் சீக்கிரமாக ஏஜ்டாக தெரியவே மாட்டீங்க. இந்த ஆரஞ்சு பீல் பவுடரோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதை வந்து நான் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி அப் டு 2 to 3 monthsக்கு மேலே வந்து நீங்கள் அதை வச்சுக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பெட்டல் பவுடர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காய வச்சுக்கிட்டேன் நான் ரோஸை வந்து, அதாவது பன்னீர் ரோஸ் கிடச்சதுன்னா வெல் அண்ட் பெட்டர், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு பன்னீர் ரோஸ் வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் மருந்து கடை ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரோஸ் பெட்டல் கொடுத்துருவாங்க. இதையும் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக ஈஸியாக அரைஞ்சிரும். அதே மாதிரி ரோஸ் பவுடரில் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸில் இருக்க எக்ஸஸ் ஆயில், அதாவது சிபம்னு ஒன்று ப்ரொடியூஸ் ஆகும் இல்லையா, அதை வந்து போக்கிடும். அதே மாதிரி நேச்சுரல் எக்ஸ்ஃபோலியேட்டர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் வந்து டெட் ஸ்கின் செல்ஸ் இருக்கும். அதாவது நெகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறந்த செல் இல்லையா, நம்ம ஃபேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஸ் இருக்கும். அது வந்து இறந்துடும். அதை வந்து நம்ம ஃபேஸ்லேருந்து எடுத்துட்டோம்னாலே நம்ம நிறையா இருப்போம். ஸோ வந்து கண்டிப்பாக டெட் ஸ்கின் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பவுடர் வந்து ஒரு நல்ல எக்ஸ்ஃபோலியேட்டர். அதே மாதிரி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல க்ளோயிங்காக இருக்கும். தேர்ட் பவுடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பவுடர். ஆவாரம் பூ நம்ம நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள்லாம் இருக்கும், நிழலுக்காக வச்சுருப்பாங்க. அதோட இலை கூட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். நீங்கள் இதுக்காக கடையிலலாம் போய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இது நான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது, அதுலேருந்து நான் எடுத்தேன். ஸோ இந்த ஆவாரம் பூ வந்து நல்லா வந்து காய வச்சுக்கோங்க. காய வச்சிங்க அப்படின்னா நல்ல க்ரன்ச்சியாக இருக்கணும். அந்தளவு காய வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் ரொம்ப நாளும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோட மிக்ஸி ஜாரில் வந்து போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். ஓகே, ஏன் வந்து ஆவாரம் பூ வந்து நம்ம தேர்ட் கேட்டகிரியில் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லது ஸ்கின்னுக்கு. அதே மாதிரி ஷைனிங்கையும் க்ளோயிங் ஸ்கின்னையும் உங்களுக்கு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் 3 பீல் பவுடர் என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் நிறைய போடுவேன் இனிமேல். அண்ட் ஏற்கனவே நான் நிறைய போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்லா பீல் பவுடர்ஸையும் வச்சு நான் நிறைய ஃபேஸ் பேக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த பீல் பவுடர்ஸை நீங்கள் எப்படிலாம் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். அதை மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.